ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கதம்ப சமையல் இன்றைக்கி நம்ம சமையலில் ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு பச்சைப்பயிர் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் இது பண்ணுறதுக்கு நான் பச்சைப்பயிர் ஒரு கப் அளவுக்கு ஏற்கனவே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டேன் இப்போ அது நல்லா ஊறிடுச்சு அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம் நல்லா தண்ணியெலாம் சுத்தமாக எடுத்துட்டு வெறும் பயிர் மட்டும் கலந்துக்கோங்க அதில் ஒரு இன்ச்சு இஞ்சி ஏழுலேருந்து எட்டு போல் பூண்டு பல் கருவேப்பில் நான் நிறையவே சேர்த்துக்க போகிறேன் ஏன்னா இது வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் பச்சைப்பயிறு கருவேப்பில் ரெண்டுமே வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் கருவேப்பில் ரொம்ப ரொம்ப நல்லது அதனால் அது நான் நிறையவே சேர்த்துக்கிறேன் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க இது வந்து இப்போ நம்ம பவுலில் வந்து மாற்றிக்கலாம் பவுலில் மாற்றினதுக்கப்புறம் இது வெறும்னா தோசை ஊற்றுனா உங்களுக்கு வந்து எடு எடுத்து திருப்ப வராது அதனால் இதில் ஒரு கு ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம இட்லி தோசை மாவு இருக்கும் இல்லையா அதை வந்து இதோட கலந்துக்கலாம் கலந்துட்டு இதை வந்து தோசை ஊற்றிக்கலாங்க இப்போ தோசை ஊற்றுறதுக்காக நான் வந்து தோசைக்கல் வச்சுட்டு எண்ணெய் விடாமல் வெங்காயம் வச்சு தேய்ச்சிக்கிறேன் வெங்காயம் தேய்ச்சிட்டு அதில் நம்ம தோசை ஊற்றி வழக்கமாக நம்ம சுடுறது போலதாங்க சுட்டு எடுத்துக்கலாம் எண்ணெய் வந்து ஆப்ஷனல் தான் வேணுன்றவங்க சேர்த்துக்கலாம் வேணான்னா விட்டுடலாம் நான் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் தோசை ஊற்றுறதுல இந்த பயிறு தோசை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மெயினாக வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இதை வந்து காலையில் நைட்டு டின்னருக்கு செஞ்சு சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்ஸ் தெரியும் இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் அவ்வளோதாங்க நம்மளோட பச்சைப்பயிறு தோசை ரெடி ஆகிடுச்சு இதை வந்து தக்காளி சட்னி இல்லை தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் நீங்களும் அது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல ரெசிபியில் பார்க்கலாம் தேங்க்யூ